வெளியில போறோம் 1000 வேலை இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி மீன் வெட்டுறது தான் வேலையை. இன்னும் அவசரப்படுறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க கேட்கக்கூடாது. நீ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு ஸ்பீடா வெட்டியா அவ்வளோ நீ பத்து சமைக்க வரும். அவங்க ஸ்பீடா வெளியே போவாங்க. நாளைக்கு கூட தேடி வருவாங்க. நீ முக்க போட்டு 1/2 மணி நேரம் வெட்டின்னு வச்சுக்க. நான் 1 ஹவர் ஆகும் சொல்லுவேன். அவங்க என்ன பண்ணுவோமா, ஆனாலும் பரவாயில்ல நான் வெயிட் பண்ணி வாங்கி போறேன்றாங்க. ஆனால் அவங்க அளவுலேயே போயிடுவாங்க வீட்டுக்கு.